ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சேகர்ஸ் உலகம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிக்கன் 65 ஈஸியாக சூப்பராக வீட்டில் எப்படி ரெடி பண்ணுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் 1/2 kg சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இது கூட 2 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணதுனால நம்ம எந்த கலரும் சேர்க்க வேண்டாம். சிக்கன் 65 நல்லா கலர்ஃபுல்லாக நமக்கு ரெடியாகி வரும். 2 டீஸ்பூன் சில்லி பவுடர், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணுறோம். இந்த தயிர் ஆட் பண்ணதுனால சிக்கன் 65 நமக்கு நல்லா சாஃப்டாக ரெடியாகி வரும். 2 டேபிள் ஸ்பூன் மைதா ஆட் பண்ணுறோம். மைதா ஒரு பைண்டிங் ஏஜென்ட், அதனால் அந்த சிக்கனும் மசாலாவோட கோட்டிங் வந்து நல்லா பைண்டாகி இருக்கும் நமக்கு. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறோம். இந்த கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணதுனால நமக்கு அந்த சிக்கன் 65 நல்லா கிறிஸ்பியாக ரெடியாகி வரும். இது கூட தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். சிலர் வந்து இதில் அரிசி மாவு ஆட் பண்ணுவாங்க. அரிசி மாவு ஆட் பண்ணால் அந்த சிக்கன் 65 வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். அதனால் இதில் நான் அரிசி மாவு ஆட் பண்ணலை. இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்போம். சப்போஸ் இதில் தண்ணி தேவைப்படுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு 2 ஹவர் நல்லா ஊற வச்சு எடுக்கலாம். 2 ஹவர் ஊறினதுக்கப்புறம் இந்த சிக்கன் 65 வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு ரெடியாகி வரும். மினிமம் ஒரு 1/2 ஹவராவது நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இப்போ 2 ஹவர் சிக்கன் நல்லா ஊறிட்டு அடுத்து நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மேரினேட் சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். சிக்கன் இந்த ஆயிலில் ஒன் சைடு குக் ஆனதும் அதுக்கப்புறமா நீங்கள் அதை டர்ன் பண்ணி விடுங்க. அதே மாதிரி எல்லா பக்கமும் குக் ஆகிற மாதிரி டர்ன் பண்ணி விட்டு குக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் சைடு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம போட்டிருக்கிற மேரினேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா எதுவுமே சிக்கனை விட்டு பிரியாமல் இருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சிக்கன் 65 நல்லா குக் ஆகி வந்துட்டு இனி இதை எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா சூப்பரான சிக்கன் 65 நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.